हाई फ्रेंड्स वेलकम टू अवर चैनल इनकी नंब माड़ी तोटत्तुल आड़ी पट्टम आरंभिच्चोम्ल अदु चेडियेल्लाम एप्डी वलर्ंदिरुक्कु अदोड अप्डेट दा इनकी पार्क्क पोरोम वांगा वीडियोक्कुल्ल पोय पार्क्कलाम इदु वंदु ऑलरेडी इरुंद तुलसी दा नंब कत्रिका नात्तुलाम विट्टोम पाथीना अदेल्लामे एडुत्तु ना तनिया वच्चिट्टेन अदुक्कप्पुरम नंब रोस प्लांटिंग पण्ण रोसुम पारुंगा एव्वलो सूपरा वंदिरुक्कुन्ट्टु अंद पू एल्लामे परिच्चिट्टु अडुत्तु अगेन वंदु पू तुळुत्तु वंदु पूवुम एडुत्तिरुक्कु मुट्टुम वच्चिरुक्कु पारुंगा ना पूत्ததும் இது வந்து இது லாஸ்ட் அட்டாச் பண்ணியிருக்கேன் அதையும் பார்க்கலாம் நம்ம அப்புறமா ना वो रेवाटी एड़ते कुछ चड़ी वलर् का वो अदक पाती इन फिफ्टीन डेस् कहती अभी वलर्टे अटाच पड़े इत वह पाती नाते में और टू मंत कहती कोा चड़ी को पू एल वचर इत वी आवर इत वह पाती अश्विनी पूछी वंदी इतक ना थ्री जी करेसल वो रेडी तेली ना तनिया वीडियो अटैच पड़े अदमो नीर करेसल रेडी पड़ी वीडियो एचर वो ना वीडियो अतना वो इंपें सवप वेंड सूपर वाले कीरे वो वरवे अंत वे वेस्टान तरील इले ओर माया वरलान तरल अदक ना उलक मुलेच वचर पर चिना चिना इत वो फिफ्टीन डेस् कहती वीडियो इतल अटैच पड़े अब वाले काटे इत वो जाति मल अदक मलपूचि अदक इन सवप वंडर मत मूणु तोटल सवप वंड आलरे कुछ परीते समचो सूपर वलर् बट वह पाती नया वीडियो ना पाते कुछ ना नीट नीटा मे बी अ रे मूणु चड़ ओर तोटे वाले इले मणिल वा पेसा कायकुमान ना वे वेट वचर अक्स्ट इयर नम्बर पाकल अभी इत वो और पूचे अब वो ये हस्बंड आफी फ्रेंड को अरे और वे मट ना वेटा वो चड़ मटा वो अदकम अद इन को चड़ी पारें इतल नरे पू वे चिना चिना पिंजी वचर सूपर अलग पूतर पारें इतना ईसिया नम्बर माड़ी तोटे वो बिकनर्स स्टार्ट पड़ना ऐसे रोम पूछी ताक अदकें पुलाव वेस्टा ना सोलें फर्स्ट एपड़े मुलेच वन अडियो पुलाव पातीसा वलरवे पू मटे आना इले पाती कुटी कुटिया इत मणुता अद नया अश्विनी पूछी वो ना अय मट समचे इलिए वो यूस पड़े इत वो मुड़कता कीरे अदक रोस इत मूण विधेल पड़े अद ताना वर्द तक विध मट नाम पाती अनि तनिया वे नान ओवरऑल फुला इटे पर माड़ी तोट पाकोदे ना अदक ना की वजें पारें वीट वास वो इत वो आफ्टर फिफ्टीन डेस् कहती मतबड़ी वो ना एड़कलान लकी वो फास्टा पोना बट वह पाती गेट वो क्लोस अंटा सर ना वर ये अब ओपन पड़े पटा मेल पोना लकी कूड़े वंवा नंबर एल लकी उना उ ना अर तनि वीडियो पड़े वेणूंग वो कमेंट के पर ना फिफ्टीन डेस् कहते मोटे वो आलरे और रे मूण पू पूछ साम की परीच वो इूत आना अट रोस वो वरवे मुलंगे कुछ ना वलर् इन वंका ना वलर् काय वचर पर ना काटे क्लोसअप नासा वंका चल ना कट पड़ी के ना और कई वो फोन वचर ना वंका कई पिटिक मुड़ल अनाल कट पड़े अदक नानटे विच आर कना रे वो मट ना विटे ऐसा विद अब विटलानुटे विटिटे फर्स्ट वर वा वह पाती अब विटिड़ें अब वो ना वो नम्बर मुतन वो गुंड विधा अद वे सेव पड़ी वे नम नेक्स्ट इयर के वचिक्ल कोत्तरकाव पारेंगे कोत्तरकाव पाती इले सुरुट्टल नोय मारी वंदिरुच्चु इतक वो मीन अमिल तेलिक्कणुम ना वो मीन अमिल इन्नुम वांगल वांगनदुक्कप्पुरम अदैयुम तेलिक्कणुम मीन अमिल एप्पडि तेलिक्कलाम्नु सोल्लिट्टु अदुवुम वीडियो ना पोट्टिरुक्केन टेरेस गार्डन सोल्लिट्टु ओरु प्लेलिस्टे इरुक्कुम अदुल पारुंगा पेरंडा वंदु मेले टेरेस इरुक्कांगा अवंग अम्मा वंदु कोंडु वंदु कोडुत्तांग अदु वच्चिरुक्केन पारुंगा ना कोंजम मुन्नाडि फर्स्ट सोल्लिरुप्पेन
உருளைக்கிழங்கு செடிக்கு சின்னதாக இருக்குன்னு இப்போ பெருசாக வளர்ந்துருச்சு பாருங்கள். இப்போ பூ எல்லாமே நிறைய பூக்குது. இப்போ ஜாதி மல்லி சீசன்றதால் நிறைய ஜாதி மல்லியும் பூக்குது. நம்ம இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ஒரு ரெண்டு மூணு தொட்டி வச்சாலே டெய்லியும் வந்து நமக்கு ஒரு முழங்கிட்ட பூ கிடைக்கும். நான் ஒரே ஒரு தொட்டியில் தான் வச்சுருக்கேன், அதை பதியம் போட்டு எடுத்து வைக்கணும். அதே மாதிரி இது அரைக்கீரையா தண்டு கீரையா நினைக்கிறேன், அதுவும் விதைக்கு அப்படியே விட்டாச்சு. ஒரே ஒரு செடி தான் வந்தது, சரி அப்படியே விதைக்கு விட்டாச்சு. இது இன்னொரு கொத்தரக்காய், அதுலேயும் வந்து பூ வச்சு பிஞ்சி வச்சுருக்கு பாருங்கள். நான் 15 டேஸ்க்கு முன்னாடி எடுத்ததில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூ தான் வந்திருக்கும். இந்த செடியில் பூவை வைக்கல, இப்போ தான் வச்சுருக்கு. அதுக்கப்புறம் புதினாவும் நல்லா வளர்ந்துருக்கு. இந்த சிவப்பு வண்டையும் பாருங்கள், இந்த செடியில் காய்ச்சது. இதில் வந்து ஒரு 4-5 வெண்டைக்காய் இருந்தது, அது வந்து ரெண்டு அப்படியே விட்டுட்டு மீதி மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் நான். ஒரு தொட்டிக்கு ரெண்டு வச்சா கரெக்டாக இருக்கும், நீங்கள் ஒன்று வச்சுருந்தாலும் நல்லா தான் இருக்கும். அதனால் நான் ரெண்டு மூணு போட்டேன், எது வருமோ வராதுன்னு சொல்லிட்டு, ஆனாலும் வந்துடுச்சு. இது வந்து செடி காராமணி, பொரியல் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த காராமணி. இதையும் வந்து பார்த்திங்கன்னா 4-5 ஒரே தொட்டியில் போட்டுட்டேன். எனக்கு வந்து நிறைய தொட்டி வேறு கிடைக்கல, அதுக்கப்புறம் மண்ணும் போய் வாங்கிட்டு வர மாதிரி இல்லை எனக்கு. நான் ஆல்ரெடி அந்த மண்ணோடு அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். கொஞ்சம் பழைய வீட்டில் கொஞ்சம் வச்சுருந்தோம், அதுலேருந்து ஒரு 4-5 தொட்டி எடுத்துன்னு வந்து தான் இப்போது தக்காளி செடி மிளகாய் செடி எல்லாமே வச்சுருக்கோம். காட்டுறேன் நான், கத்திரிக்காய் செடியும் வச்சுருங்க. இது குடமிளகா பாருங்கள், இதுலேயே இலை சுருட்டல் வந்திருக்கு. இதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 3G கரைசல், அதுக்கப்புறம் மீன் அமிலம் இதெல்லாமே தெளித்தால் தான் இது வந்து நல்லா வந்து இதுவாய் வருமே. மிளகாய் செடிலாம் வச்சு எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், பூச்சி தாக்குதல் ரொம்ப இருக்கும் அதில். இங்கே பாருங்கள், செடி அவரையிலேருந்து ஒரு அவரைக்காய் காய்ச்சிருக்கு. நான் இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தேமோநீர் கரைசல் வந்து தெளிச்சிருக்கேன், இனிமேல் தான் காய்க்குன்னு நினைக்கிறேன். செம்பருத்தியும் வந்து வெட்டிட்டோம், ஏன்னா அதுலேயும் பூச்சி இருந்தது. இப்போ கவாத்து பண்ணி விட்டோம்னா நமக்கு திரும்ப துளுத்து வரும். அதே மாதிரி மணத்தக்காளியும் அதே மாதிரி கட் பண்ணிவிட்டு அதிலிருந்து காய் மட்டும் எடுத்து நான் காரக்குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். வயிற்று புண்ணுக்கு ரொம்பவும் நல்லது, சாம்பாருக்கும் சாம்பார்லேயும் போட்டு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ போன 15 டேஸ்க்கு முன்னாடி காமிச்சப்போ முடக்கத்தங்கீரை எப்படி இருந்தது பாருங்கள். இப்போ அந்த 15 டேஸ்க்குள்ளேயே நிறைய கொடி படர ஆரம்பிச்சிச்சு. தக்காளி செடி இதில் நல்லா வருது, பூவும் வைக்கிது பாருங்கள் மொட்டு. இந்த தக்காளி வெண்டைக்காய் கத்திரிக்காய் எல்லாமே பக்கத்துக்கு பக்கத்தில் வைக்கக்கூடாது, ஏன்னா இது எல்லாமே ஒரே ஃபேமிலி. தள்ளி தள்ளி வைக்கணும், நான் இப்போ இதுக்கப்புறம் தான் மாற்றி வைக்கணும். இது தள்ளி வச்ச தக்காளி செடி மட்டும் நல்லா வருது, ஆனால் பக்கத்து பக்கத்தில் வச்சது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வரல. நான் கத்திரிக்காய் செடி அதுலேருந்து மாற்றி இதில் மாற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வச்சதுக்கப்புறம் சூப்பராக வந்துட்டு இருக்கு. ஒரு 4 தொட்டியில் வந்து கத்திரிக்காய் செடி வச்சுருக்கேன், அதுவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய்விடும். கொத்தரக்காய் நான் லாஸ்ட்டாக 15 டேஸ் முன்னாடி காமிக்கும் போது சின்ன சின்ன பிஞ்சாக இருந்தது, இப்போ பாருங்கள் நல்லா வளர்ந்துடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம அறுவடை பண்ணலாம், அதை இன்னும் ஒரு 2 டேஸ் கழிச்சு அதை அறுவடை பண்ணிக்கலாம். முள்ளங்கியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் காய் தெரிய ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் ஒரு 1 வீக் கழிச்சு இதை எடுத்துடலாம் நினைக்கிறேன். இது வந்து நிழல் வந்து படுது, வெயில் பட்டதுன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த இலையெல்லாமே நல்லா வந்து வரும். இந்த கொத்தரக்காய் செடி வந்து அதை போய் மூடிக்குது, நல்லா வெயில் படாதனால அப்படி இருக்குது போல். ஆனால் நமக்கு கொஞ்சம் ஒரு 1/4 கிலோ கிட்ட முள்ளங்கி இதுலேயே கிடைக்கும் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இதுலேயும் இருக்குது பாருங்கள், இதுலேயும் நல்லா பெருசு பெருசாக முத்தி வருது. இனிமே இந்த முள்ளங்கி கீரையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வெயிட் லாஸுக்கு ரொம்பவே நல்லது இந்த முள்ளங்கி கீரை. இப்போது மாடித்தோட்டம் வந்து இப்படி தான் இருக்குது பாருங்கள், நான் இன்னும் ஓவரால் காட்டுறேன். முன்ன இருந்ததை விட இப்போ கொஞ்சம் தொட்டியெல்லாம் எக்ஸ்ட்ரா பழைய வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம், அதனால் எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு மாடித்தோட்டத்தில் அறுவடை பண்ணது வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டும் தான், பொரியல் காராமணி, அதுக்கப்புறம் வெண்டைக்காய், கொஞ்சம் ஜாதி மல்லியும் பூத்து இருந்தது. அது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து சாமி கொஞ்சம் கட்டி போட்டு நானும் கொஞ்சம் தலைக்கு வச்சுக்கிட்டேன். இது ரெண்டுத்தையும் போட்டு நான் வந்து காரக்குழம்பு செஞ்சு அவ்வளோ சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. ரோஸ் எல்லாமே நல்லா பூத்துடுச்சுன்னு சொன்னேன் பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள், கலரே சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.